முதல் கேள்வி, ஆத்திச்சுடியின் முதல் 5 வரிகள் என்ன? ஆத்திச்சு, இது ஆத்திச்சு. ஜோக்கா ஜோக்கா. முதல் கேள்வி, இந்தியாவின் தேசிய விலங்கு என்ன? சிறுத்தை. ஆங்கிலத்துல பபல்ஸ் என்னென்ன? தெரியல பிக் பாஸ் எனக்கு. எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தெரியும். ஏய் கோச்சுக்காதீங்கப்பா. மீன் வந்து நம்ம ரசிச்சு சாப்பிடணும் வாழ்க்கையில இனிமே. ஏஞ்சல் வந்து நல்லா சாப்பிடணுமா? பாவி மொத்த சோத்தையும் தின்றுக்கியே சோறு வைக்கணும்னு நினைக்கலடா நீ. என்னடா இது சுத்தமா நாக்க போட்டு இந்த நக்கு நக்கி இருக்க, நீ விளக்குவியாடா? இன்னும் ரொம்ப ஃபீல் பண்றேன் உங்களை விட்டு சாப்பிடுறதுக்கு. கஞ்சி தான் குடுக்க சொன்னவர். கஞ்சி தரேறியா நீங்க? அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ணமாவள நான் கத்துற கஞ்சி தானே, சூடு பண்ணி குடுக்க போறோம். சூடு பண்ணியும் நேத்து நைட்டு மிஞ்சினதெல்லாம் தெருவுல போட்டுருலையே, அதையெல்லாம் தம்பிக்கு போட்டுரு.